அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீளமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் பாருங்கள், இந்த அளவு கொதி வந்துடணும். வரவுமே நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போடணும். மஞ்சள் தூள் போட்டதுமே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. வச்சு புதினா கட்டை இருக்குது பார்த்தீங்களா, புதினா கட்டை அல்லது புதினா இலையோடு இருக்குது எதுனாலும் ஓகே, போட்டு அதையும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க, சிம்மிலே இருக்கட்டுங்க. அந்த தண்ணியில் நம்ம இப்போ ஆவி பிடிக்க போகிறோம். சளி, தலைவலி, மூக்கு ஒழுகிறது, கொணப்பு எல்லாத்துக்கும் கேட்குங்க. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம பெட்ஷீட்டுக்குள்ளே வச்சுட்டோம். வச்சு அந்த தட்டை மட்டும் ஓப்பன் பண்ணதுமே அப்படி பெட்ஷீட்டை பொத்திக்கங்க. பொத்தி ஆவி பிடிங்க, சூப்பராக கேட்குங்க. இந்த புதினாவும் மஞ்சள் ஃபேஸில் ஃபேஷியல் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.